பெலியன் ஃபேமிலி ப்ரைஸ் தி லார்ட். சந்தோஷமாக இருக்கிறீங்களா? எப்போவுமே கர்த்தருக்குள்ள மனமகிழ்ச்சியாக இருக்கணும். இன்னைக்கு கூட ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஒரு பாட்டி இருந்தாங்க. ஸோ அவங்க பிள்ளைங்க, அவங்க பேர பிள்ளைங்கள்லாம் வேற ஒரு வீட்டுக்கு போயிருந்தாங்க. அவங்க தனியாக வீட்டில் இருந்ததுனால அவங்க ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. என்ன விசாரிக்க யாருமே இல்லையே, நான் தனியாக இருக்கேனே, எனக்கு ஒரு கஷ்டம், நான் யாரிடம் நான் சொல்லுவேன், ரொம்ப கவலையோடு நான் இருக்கிறேனே, சில நேரங்களில் நம்ம கூட விசாரிக்க யாருமே இல்லை, நம்ம கவலைகளை தீர்க்க யாருமே இல்லை, என் கஷ்டத்தை சொல்ல யாருமே இல்லை அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுது, 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். நான் யாரிடம் என் கவலையை சொல்லுவேன் யோசிக்கிறீங்களா? ஏசு கிறிஸ்துட்ட சொல்லுங்க. அவர் நம்மளை விசாரிக்கிற தேவனா இருக்கிறார். எப்பவுமே நமக்கு கஷ்டத்தை அவர்கிட்ட சொல்லும்போது ஒரு சமாதானத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார். அவர் நம்ம விசாரிக்கிற தேவன், நம்மோடு இருக்கிற தேவன். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்ம வாழ்க்கையில செய்வார். சந்தோஷமா இருக்க. காட் பிளஸ் யூ.